அப்படின்னா நீ ஒரு டீமன். நீ எப்படி வேணா மாறக்கூடிய பச்சோந்தி. நீ விண்வெளி நாயகி. அப்புறம் நீ ஒரு அறவேக்காடு. அதனால அதாவது அறவேக்காடுல நான் சைபார்க். சோ அதை சைபார்க்னே சொல்லலாம். சரி, என்ன இலவோ உங்களை யாருக்கிட்டே நான் ஒத்தைக்கு ஒத்த சண்டை போடலாமா? கண்டிப்பா நீங்க யார் வேணாலும் கூப்பிடலாம். உன்னை அடிச்சு உடம்பெல்லாம் பிரிச்சு உன்னை சாம்பலாக்கிடுவோம். நம்ம வேணா அங்க தனிக்கன் போடுறான்ல, அவன் எப்படி சொல்லு சைபார்க். நீ இப்படி சொன்னது மட்டும் அவனுக்கு கேட்டுச்சுன்னா நீ மோசமான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியது. ஓ வேணா வேணா வேண்டாம் வேண்டாம். இதனைக்கு அவன் கிட்ட சூப்பர் பவர்ஸ் இல்ல. எங்களை மாதிரி சூப்பர் பவர்ஸ் இல்லனாலும் அவனால. அப்படியா? அவனுக்கு சூப்பர் பவர்ஸ் இல்லையா? அப்ப அவன் தான் கரெக்ட். அவனுக்கு இருக்கு இன்னைக்கு ட்ரீட். டேய் இளவெடுத்தவனே, எங்களை யாரையாவது எடுத்துக்கோயேன். உன் நல்லதுக்காக சொல்றேன், தயவு செஞ்சு எங்களை யாரையாவது எடுத்துக்கோ. நீ தாங்க மாட்டடா. ஏன் எல்லாரும் இப்படி பயப்படுறீங்க? அவனுக்கு தான் பவர்ஸ் இல்லல்ல. இப்ப அவன் கூட தான் நான் சண்டை போட்டாங்க. அடுத்து உங்க கிட்ட தான் வருவேன். அவகிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தவன் கேட்கல. அவனுக்காக மேரியா தட்டி மாரியா தட்டி வேண்டிக்கிட்டு மாலாடி வர சாமியார் கிட்ட மைதா வாங்கி தைக்கணும். 90.8